हेलो स्टूडेंट्स वेलकम टू माय यूट्यूब चैनल इन्नियो वीडियो नाम इन पाकपर पाती नम आल इंडिया टेस्ट कंडक्ट पड़ी सैटरडे अंड संडे मैथ्स क्वेश्चन नाम सॉल्व पड़ी काम के पड़ेपा ओकेवा अंत आल इंडिया क्वेश्चन नम कटर मैथ्स क्वेश्चन सोल्यूशन वीडियो पाकपर आलरे आल इंडिया मॉक टेस्ट रीजनिंग जेनरल अवेरनेसोड़े सोल्यूशन नम्बर पाटो इनके मैथ्स पापो ना की इंग्लिश वो नम पापम ओकेवा विदउट डिले नम कोशन पाक पेरला ना कोशन कामी एल्तमें ना आंसर सोल सालव पड़ी कामीचे वर्वे ओकेवा सो नहीं ना कवनी ओकेवा फर्स्ट कोशन इतनी नम आंस सालव पड़ सोलोम उम्मीदी कोशन केटे कंडीशन मारे केटा आपशन ये ट्रून कटा नहीं टाइप आफ कोशन लास्टा से वो ओकेवा ऐना इत रोम ईसी आपशन वे नम्बर से ओकेवा सो इत सम पाटीन लास्टा से वो विरादी लास्टा मार्क पड़ी वो लास्टा से ओकेवा ऐसा ईसिया से ईसिया सालव पड़ा सो कटाय रे मार्क नहीं स्टार्टिंग से नाल आपशन चेक पड़े मारे टाइम रोम सो नहीं लास्टा से टाइम कुछ अंत टाइम नहीं ईसिया से ओकेवा ओके कोशन का सर आंसर इतना सर आंसर एक्स के बदला टू वै को बदला टू सब्स्यूट पड़ेंगे नमुके आंसर वं पांग एक्स को बदला टू वै को बदला टू सब्स्यूट पड़ेंगे फोर प्लस फोर प्लस फोर प्लस एट प्लस एट प्लस एट इन ईक्वेशन एक्स वै को बदला टू सब्स्यूट पड़े इज ईक्वल टू सिक्स इंटू ट्वेल्व ट्वेल्व डिवाइड बाय टू सिक्स सिक्स स्क्वायर्ड थर्टी सिक्स ओके आड पड़ेंगे थर्टी सिक्स वो सो इत सैडु ईक्वल अब कंडीशन फालो पड़े मत एं आपशन पटा सैडू नाट ईक्वलटा वो ओकेवा सोचा इतप आफ सम लास्ट पड़नों ऐसा अब नम्बर टाइम मत कोशन अटंड पड़दमा ओकेवा नेक्स्ट कोशन कोशन केटर ओके कोशन रोमे ईसी और चिन्ह इत मटा पद रूटे वरक वैल्यू मटा पद ओकेवा कोशन केटर रूट एक्स माइनस रूट वाय होल स्क्वायर इोड वैल्यू कटर करेक्टा एक्सोड वैल्यू नम्बर वैयोड वैल्यू वैयोड वैल्यू रूट एक्सन को करेक्टा फर्स्ट नाम कैपिटा रूट एक्सो वैल्यू कैपिटो ओकेवा रूट एक्स पांग रूट सेवन प्लस फोर रूट थ्री ओकेवा इतना रूट एक्सो वैल्यू ओकेवा इप्ली सिंप्ली पड़ेदा पारें सिंप्लीफ पड़े इन सेवन प्लस फोर रूट थ्री ना एपी एल्जिक्रे पारें सेवन प्लस फोर रूट थ्रीय सेवन प्लस थ्री प्लस फोर प्लस फोर रूट थ्री एल्जिक्रे करेक्टा ऐं सेवन थ्री फोर एल्जी फोर रूट थ्री एल्जी ना एपी एल पड़ेना टू प्लस रूट थ्री होल स्क्वायर ना एलपे एलामा ऐलिंगा पारें इंम सेम एपी सेमन पांग स्वयर पड़ेंगे फोर प्लस थ्री प्लस फोर रूट थ्री वर्दा इंम सेम सो नम इप्ली एलिकलान पांग रूट स्क्वयर्ड सो स्क्वायर्ड रूट पेरमो अब रूट एक्सो वैल्यू टू प्लस रूट थ्री वो सो रूट एक्सो वैल्यू नम्बर कैचिटे वैल्यू कैचिटेट वैल्यू नम्बर तरी रूट वै वैल्यू पांग रूट वैयो वैल्यू नम्बर तरी वो वैल्यू वै इज ईक्वल टू रूट एक्सो वैल्यू दाना इंट टू प्लस रूट थ्री अना वो फोर प्लस रूट थ्री वो करेक्टा ओके वैयो वैल्यू रूट वैयो वैल्यू अदारी पांग फोर प्लस रूट थ्री सारी ओके फोर प्लस रूट थ्री इतना नम्बर एपी एल वन प्लस थ्री फोर वन प्लस थ्री एल्जिक्रे प्लस टू रूट थ्री एल्जिकलामा एपी पारें वन प्लस रूट थ्री होल स्क्वायर एडें वन प्लस थ्री प्लस टू रूट थ्री इत वा इक्वल सो नम इपी एलान इक्वल डेरेव आम इप्लीलान अब स्क्वायर्ड रूट सो रूट वैयो वैल्यू वन प्लस रूट थ्री वो ओकेवा ओके एक्सो वैल्यू तरी वो सब्स्टिट्यूट पड़ा रूट एक्सो वैल्यू उ टू प्लस रूट थ्री माइनस वन प्लस रूट थ्री होल स्क्वायर्ड रूट माइनस मैनस्ल मल्टिप्ले आगो मैनसा सो इत मैन रूट थ्री प्लस रूट थ्री कट आगे सो टू माइनस वन माइनस सारी वो वन स्क्वायर पड़ा वन आंसर वो क्वेश्चन सर आंसर वन ओकेवा नहीं मेरी रूटलो मेतड पात ना एप्ली पड़ो मेतड पात नहीं प्राक्टी पड़ी ऐसा फर्दर एक्साम नंबर माती कोलोजीकन ओकेवा नेक्स्ट इत कोशन एक्स क्यूब प्लस वै क्यूबोड वैल्यू नम कम ओकेवा एक्स क्यूब अंड वै क्यूबोड वैल्यू कटो नम्बर मैथ्स कोर्स यारो मैथ्स कोर्स पद फार्मा यार पड़ी उशन के आंसर पड़ी मुझे रोमे ईसियान और कोशन पारें एक्स क्यूब अंड वै क्यूबोड वैल्यू एक्स प्लस वै एक्स स्क्वायर
மைனஸ் எக்ஸ்ஒய்இ பிளஸ் ஒய் ஸ்கொயர் இது தானே ஃபார்முலா. இங்கே பாருங்கள் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் கொடுத்துட்டாங்க. இதோட வேல்யூ நமக்கு தெரியும், இதோட வேல்யூ தெரியும், எக்ஸ் ஒய்யோட வேல்யூ தெரியாது. எக்ஸ் ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கலாமா எப்படி? இங்கே பாருங்கள் எக்ஸ் பிளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர்டு மைனஸ் பிளஸ் எக்ஸ் ஒய்னு வரும், கரெக்டாக 2xy வரும். இதோட வேல்யூ என்னது? சிக்ஸ் வரும், சிக்ஸ் ஸ்கொயர்டு 36 இஸ் ஈக்குவல் டு 16 பிளஸ் 2xy வரும், கரெக்டாக. ஸோ இதை இங்கே கொண்டு வந்தால் 20 இஸ் ஈக்குவல் டு 2xy வரும். எக்ஸ் ஒய்யோட வேல்யூ நம்மளுக்கு என்னென்னு கிடைக்கும்? 10 கிடைக்கும். இப்போ இதை சப்ஸ்டிட் பண்ணலாமா? எக்ஸ் பிளஸ் ஒய்யோட வேல்யூ என்னது? 6. எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயரோட வேல்யூ என்னது உங்களுக்கு? 16 மைனஸ் 10. ஸோ டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 6 வெளியே 6, 6 × 6 36 தான் இதற்கான சரியான ஆன்சர். ரொம்பவே சிம்பிள். நான் நம்மளுடைய மேக்ஸ் கோர்ஸ்லேயும் இந்த சம்ஸ் டீச் பண்ணியிருக்கேன், அதில் உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே டீச் பண்ணியிருக்கோம். அதை கட்டாயம் பாருங்கள். மேக்ஸ் கோர்ஸில் கொடுத்துருக்க 17 அல்ஜிப்ரா ஃபார்முலா, நம்ம மேக்ஸ் கோர்ஸில் சொல்லி கொடுத்துருக்க ஜியாமெட்ரி ஃபார்முலா, மேக்ஸ் கோர்ஸில் சொல்லி கொடுத்துருக்க ட்ரிக்னாமெட்ரி, அல்ஜிப்ரா ஃபார்முலா மட்டுமே பார்த்தாலே போதும், நீங்கள் வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டாம், ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க, இது ரொம்பவே ஈஸி, வித்தவுட் அண்ட் பேப்பர் அண்ட் பென்னே நம்மளால செஞ்சுக்கிட முடியும். எப்படின்னா பாருங்க, கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, போபாலில் ஜூலையில் ஃபர்ஸ்ட் 4 நாளோடைய டெம்பரேச்சரோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் வந்து 52 டிகிரி கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் 4 டே. இன்னொரு ஆவரேஜ் கொடுத்துருக்காங்க ரெண்டாம் செகண்ட் டே, தேர்ட் டே, ஃபோர்த் டே, ஃபிஃப்த் டே, அடுத்த 4 நாள், 1, 2, 3 நாள். இந்த 4 டேஸோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் 52, செகண்ட் டே, தேர்ட் டே, ஃபோர்த் டே, ஃபிஃப்த் டே, இதோட ஆவரேஜ் வந்து 55 டிகிரி, கரெக்டாக இப்படி கொடுத்துருக்காங்க, கரெக்டாக இப்படி கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபிஃப்த் டேயோட ஆவரேஜ் டெம்பரேச்சர், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபிஃப்த் டேயோட டெம்பரேச்சர் ரேஷியோ வந்து 5:7 கொடுத்துருக்காங்க. நம்மள்கிட்ட ஃபிஃப்த் டேயோட டெம்பரேச்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கோம், ரேஷியோவில் கொடுத்துருக்கிறது இஸ் அ ரேஷியோவில் கொடுத்துருக்கிறது நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், ரேஷியோவில் கொடுத்தது வந்து ஒரு இமேஜ், ஒரு நம்பரு, அந்த நம்பர் வந்து ஒரிஜினல் நம்பரால் டிவைட் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்கோம், கரெக்டாக. நம்ம வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க, ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டு ரேஷியோ ஆட் பண்ணி அந்த அமௌண்ட்டால் டிவைட் பண்ணோன்னா நமக்கு அது ஒரு ஒரு இதோட வேல்யூ கிடைக்கும். அந்த ஒரு இதோட கொண்டு நம்ம ரேஷியோட மல்டிப்ளை பண்ணால் ஒரிஜினல் கிடைக்கும், பார்த்துருக்கோமா? அதே தான். ஃபிஃப்த் டேயோடைய டெம்பரேச்சர் ரேஷியோ என்னது? 7, கரெக்டாக. ஃபிஃப்த் டேயோட டெம்பரேச்சர் என்னது? 7. ஸோ ஆப்ஷனில் எது 7 மல்டிப்ளை ஆகுது? அதுதான் ஃபிஃப்த் டேயோட டெம்பரேச்சர், கரெக்டாக. ஸோ எது மல்டிப்ளை ஆகுது? இது மட்டும்தான் மல்டிப்ளை ஆகுது, இதுதான் சரியான ஆன்சர். வித்தவுட் அண்ட் பேப்பர் அண்ட் பென்னு இதை செஞ்சுக்கிட முடியும். இது ஈஸி ஸ்டெப்பு, ரொம்ப ஈஸி, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டேயோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் கேட்டால் 5 எது மல்டிப்ளை ஆகுதோ அதுதான் சரியான ஆன்சர். இப்போ சில பேர் கேட்பீங்க, ஆப்ஷனில் ரெண்டு இதுவுமே 7 மல்டிப்ளை ஆகுதுன்னா அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ நம்ம பேசிக் மெத்தட் யூஸ் பண்ணணும், ஓகேவா? இது ட்ரிக்கு மெத்தடு, ட்ரிக்குன்னு கிடையாது, இதுவும் பேசிக் மெத்தட் தான், மெத்தட் தெரிஞ்சவங்க செய்யலாம், ஓகேவா? இப்போ பேசிக் மெத்தட் என்னதுன்னா பாருங்கள், இது நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது நீங்கள் செய்யுங்க, ஓகேவா? பேசிக் மெத்தட் என்னதுன்னா, ஃபஸ்ட்டு 4 டேயோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் என்னது? 52. 52 × 4 மல்டிப்ளை பண்ணால் ஃபஸ்ட்டு 4 டேயோட டோட்டல் டெம்பரேச்சர் உங்களுக்கு கிடச்சிடும், கரெக்டாக. அடுத்த 4 டேயோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் என்ன? 55. அதை 4 மல்டிப்ளை பண்ணால் அடுத்த 4 டேயோடைய டோட்டல் டெம்பரேச்சர் தெரிஞ்சிடும், கரெக்டாக. இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் தான், இதில் எது இல்லை, ஃபிஃப்த் டே இல்லை, இதில் என்ன, ஃபர்ஸ்ட் டே இல்லை, கரெக்டாக. இதோட டிஃப்ரென்ஸ் தான் இந்த ரெண்டோட சம் மாதிரி இருக்கும், அதை நம்ம ரேஷியோக்கு கொண்டு வரலாம், கரெக்டாக. ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு 47 வரும். ஸோ 7 மல்டிப்ளை ஆகிறது 42, இப்படி தான் ஆன்சர் வரும், ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான், ரொம்பவே சிம்பிளான கொஷின் தான். நம்ம ஆவரேஜ் நம்ம கிளாஸில் நடத்தியிருக்கோம், கோர்ஸில், அதுலேயும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரொம்பவே சிம்பிள் தான், ஓகேவா? நெக்ஸ்ட் சில கொஷின்லாம் பேசிக்கில் தான் செய்வேன்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா பேசிக்ஸில் நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஈஸி மெத்தட்ஸ் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எக்ஸாம்ஸில் செய்கிறதுக்கு, ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த சம் பாருங்கள், அதாவது பிக்யூஆர், பிக்யூஆர் ஏபிசி, இந்த ரெண்டு ட்ரையாங்கிள், கரெக்டாக. இது ரெண்டுமே சிமிலர் ட்ரையாங்கிள், சிமிலர்னா இது ஈக்குவலேட்டர்னா இதுவும் ஈக்குவலேட்டரு, இது ஐசோஸ்கிலியஸ்னா இதுவும் ஐசோஸ்கிலியஸு, இது ஸ்கேலியன்னா இதுவும் ஸ்கேலியன். இந்த ட்ரையாங்கிள் எப்படியோ அதுதான் இப்படி இந்த ட்ரையாங்கிளும், ஓகேவா? இந்த ட்ரையாங்கிளோடைய ஏரியா என்ன கொடுத்துருக்காங்க? 64 கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 64 ஏரியானா நம்ம 64 ஏரியா கொடுத்துருக்காங்க. அப்போ சைடு என்னவா இருக்கும்? 64 ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ சைடு என்னவா இருக்கும்? 8 எடுத்துக்கலாமா? 64 ஏரியா, ஸோ சைடு என்ன வச்சுக்கலாம்? நம்ம 8 எடுத்துக்கலாம், ஓகேவா? ஓகே, சைடு 8. வெயிட் எ மினிட், ஓகே, இது என்னது? 8, கரெக்டாக.
8. ஓகே இப்போ இது என்ன பண்ணல 125 இருக்கு. சோ 125 னா இது ரூட்ல இருந்து எடுத்தா 5 ரூட் 5 னு வரும் கரெக்ட்டா. ஓகே இங்க பாருங்க சைடு 8 ன்னு இருக்கும் கரெக்ட்டா, சைடு 8 னு சொல்லிருக்கோம் ஓகேவா. சோ சைடு 8 இங்க என்ன கொடுத்திருக்காங்க, PR PR 20 னு கொடுத்திருக்காங்க. 8 தான் 20 னா ஒன்னோட வேல்யூ என்னது, 1 is equal to 20 by 8 னு வரும் கரெக்ட்டா. நம்மள்ட்ட என்ன கேட்டிருக்காங்க, ஏசியோட லென்த் கேட்டிருக்காங்க. ஏசியோட லென்த் ஏசி என்னது 5 ரூட் 5. ஓகே 5 ரூட் 5 ஆல மல்டிப்ளை பண்ணுங்க, கட் பண்ணுங்க, நமக்கு 12.5 ரூட் 5 வரும். இதை கட் பண்ணுங்க, இதுதான் ஆன்சரா வரும் ஓகேவா. 12.5 ரூட் 5 தான் இதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி சேம் அகைன் அண்ட் அகைன் கேட்பாங்க. ரீசன்ட் ட்ரெண்ட்ல இந்த மாதிரி சம் தான் கேட்காங்க. ரெண்டு சிமிலர் ட்ரையாங்கிள் கொடுத்து சைட் கேட்குறாங்க, இதுதான் சரியான மெத்தட் செய்யறதுக்கு. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஓகேவா. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலு சர்க்கிள் இருக்கு. இந்த நாலு சர்க்கிளுமே என்ன பண்ணதுன்னா, ஒன்று தொண்ணூத்த டச் பண்ணிருக்கு. அந்த டச் பண்ற இடத்துல இன்னொரு ஒரு சர்க்கிள் இருக்கு பாருங்க. சர்க்கிள் 1, சர்க்கிள் 2, சர்க்கிள் 3, சர்க்கிள் 4, இது நாலுமே ஒன்று ஒன்று டச் பண்ணிட்டு ஓகேவா. நாலு ஒன்று ஒன்று டச் பண்ணிருக்கு கரெக்டா, நாலு ஒன்று ஒன்று டச் பண்ணிட்டு இருக்கு கரெக்டா. இப்போ இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் வருது ஓகேவா, இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் வருது. நம்மள்ட்ட என்ன கேட்டிருக்காங்க, அந்த சின்ன சர்க்கிளோட ரேடியஸ் வந்து நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க ஓகேவா. பாருங்க எப்படி செய்கிறோம்ட்டு. ஓகே இப்போ இதோட சென்டரு, இதோட சென்டரு, இந்த எல்லாமே சிமிலர் சர்க்கிள்ன்றாங்க. ஸோ ரேடியஸ் வந்து சேமாக இருக்கும். ஸோ ரேடியஸ் என்னது 2 கரெக்டாக, ரேடியஸ் வந்து 2. இது 2, இது 2, இது 2, இது 2 கரெக்டாக. இப்போ பாருங்க இதுங்க, இது ஒரு சென்டர் கரெக்டாக, இது ஒரு சென்டர் கரெக்டாக. இங்கேருந்து ஒரு கோடு வரும், இந்த கோடும் இந்த கோடும் சேம் தானே, சேம் மீன்ஸ் ஒரே லென்த்தில் தானே இருக்குது. இந்த இந்த சென்டர்லேருந்து இங்கே வரைகிற எட்ஜும் இங்கேருந்து இங்கே வர்றது, இது இதோட ரேடியஸ் இந்த லென்த் தான், இந்த லென்த் தான். அப்போ இதுவும் 2 தானே, அப்போ இது 2. ஸோ இது ஆல்ரெடி 2. அப்போ இதோட லென்த் உங்களுக்கு என்ன வரும், 2 ரூட்டுன்னு வரும். எது பித்தாகரஸ் தேரத்தில் போட்டால் 2 ரூட் 2 வருது கரெக்டாக, 2 ரூட்டுன்னு வருது. நம்மள்ட்ட கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க, இந்த சின்ன சர்க்கிளோட ரேடியஸ் கேட்டிருக்காங்க. இதுலேருந்து இந்த லென்த்து 2 ரூட் 2னா, இந்த லென்த் என்ன, இந்த லென்த்தை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு இந்த இது கிடச்சிருமா, இந்த லென்த் எவ்வளவு சென்டர்லேருந்து இங்கே வரையிறோம். அப்போ 2 மைனஸ் 2, 2 காமன் எடுத்தால் ரூட் 2 மைனஸ் 1. இதுதான் இதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிள், ரொம்ப மெனக்கெடணும்லாம் கவலையே கிடையாது. இந்த கொஸ்டின் என்ன பண்ணுவீங்க நிறைய பேர், இந்த தேரம் இந்த தேரம்னா வெறும் பித்தாகரஸ் தேரம், இந்த மெத்தட் தெரிஞ்சால் போதும், ஒரே ஸ்டெப்பில் முடிச்சாச்சு, இவ்வளோதான் சம் ஓகேவா. ரொம்ப குழம்பக்கூடாது, இந்த டைப் ஆஃப் சம் அடிக்கடி கேட்கலாம், நம்பரை மாற்றி போட்டு கேட்கலாம் ஓகேவா. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் ஓகேவா. நெக்ஸ்ட் இந்த சம் பாருங்க, ஒருத்தட்ட 8000 இருக்கு பேங்க்ல, 8000 மூணு பேத்துக்கு கொடுக்குறாங்க. பேங்க் வந்து மூணு பேத்துக்கு 8000 பிரித்து பிரித்து கொடுக்குறாங்க. என்ன ரேஷியோவில் கொடுக்குறாங்க, ஏ பிசின்னு வச்சுக்கலாம் ஓகேவா. 4:5:7 ரேஷியோவில் கொடுக்குறாங்க 8000. ஸோ அப்போ 8000 என்னென்னு எயிட்டி தௌசண்ட் என்னென்னு கொடுத்துருப்பாங்க அவங்க, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி அதால் டிவைட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஒன் வேல்யூ கிடைக்கும். அந்த ஒன்னால் இது 4, 5, 7 மல்டிப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு ஒருத்தருக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓகேவா. ஸோ ஓகே பாருங்கள் 80,000 நம்மளோட கோர்ஸில் எல்லாமே டீச் பண்ணியிருக்கோம் ஓகேவா. ஸோ நீங்கள் நிறைய பேர் கோர்ஸில் இல்லாமல் இருப்பீங்க, ஸோ உங்களுக்கு அதனால் பேசிக் சொல்லித்தரோம் ஓகேவா. ஸோ 80,000. ஸோ இதை ஆட் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது, 4 பாருங்கள், 4+5+7 அந்த 80,000 இப்படி தான் பிரித்து கொடுத்துருக்காங்க ஓகேவா. இந்த ரேஷியோவில் பிரித்து கொடுத்துருக்காங்க கரெக்டாக. ஓகே 80,000 டிவைட் பண்ணுங்கள், 5000 வருது. ஒன்னோட வேல்யூ 5000னா, இதை 16 டிவைட் பண்ணுறோம், ஒன்னோட வேல்யூ 5000னா இந்த ஒன்றை கொண்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். 4×5 20,000, 5×5 25,000, 5×7 35,000. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ண 80,000 வந்துருதா, புரியுதா என்னங்கிறத. பேசிக் பிகினர்ஸாக இருக்கவங்க நம்மளுடைய மேக்ஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே பேசிக்ஸ்லேருந்து சொல்லி தருவோம் ஓகேவா. ஓகே இப்போ பாருங்க, ஏட்டேருந்து 8% இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க, பிட்டேருந்து 12% இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க, சீட்டேருந்து 15% இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க. மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு இந்த மூணு பேரும் மொத்தமாக எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கேட்டுவாங்க நம்மளை கேட்கணும் ஓகேவா. 20%ல 8% எவ்வளோ, ரொம்ப சிம்பிள், 20 8 100 கரெக்டாக 60,600 இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கேட்டுவாங்க ஓகேவா. பி எவ்வளோ கேட்டுவாங்க, பி வந்து 25,000 வாங்குறாங்க. ஸோ அதில் 15%னா நம்ம எவ்வளோ கட்டுவாங்க, 250×12 3,000 கட்டுவாங்க, 3,000. ஓகே C
சி எவ்வளவு கொடுத்துவாங்க, சி வந்து 35,000 வாங்குறாங்க. ஸோ 35,000 வாங்குறாங்க 15%க்கு. ஸோ 15 இஸ் ஈக்குவல் டு 5,250. ஸோ ஆட் பண்ணுங்க, இதுதான் இன்ட்ரெஸ்ட். 0589 9,850 தான் ஏபிசி மூணு பேர் சேர்ந்து ஒரு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்டாக கட்டுவாங்க அவங்க வாங்கின அமௌண்ட்டுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட். ஓகே, இப்போ பாருங்க, ஒரு ரெக்டாங்கிள் இருக்கு, அதோடைய லென்த் வந்து பிரெத்தை விட 25% அதிகம். கரெக்டா? ஓகே, லென்த்து பிரெத்து, லென்த் வந்து 25% அதிகம்னா 125, இது 100. ஸோ இதை 4, இது 5 வச்சுக்கலாமா? ஓகே, இப்போ என்ன வச்சுக்கலாம், இதை 5x, இது 4x வச்சுக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க, இதோட ஏரியா வந்து 80 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க. நம்மள்ட்ட பெரிமீட்டர் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பெரிமீட்டர் கேட்டிருக்காங்க. பெரிமீட்டர் என்ன, நாலு சைடையும் ஆட் பண்ணுறது, இதுதான் பெரிமீட்டர். கரெக்டா? ஓகே, இப்போ பாருங்க, ஏரியாவோட ஃபார்முலா என்னது, எல் இன்ட்டு பி தான். ஸோ எல் இன்ட்டு பி எவ்வளோ, 5x × 4x 20x² = 18 கொடுத்துருக்காங்க. எக்ஸோட வேல்யூ என்னது, 2 வரும். ஓகேவா? இதை சால்வ் பண்ணி பாருங்க, எக்ஸோட வேல்யூ 2 வரும். கரெக்டா? சப்ஸ்டியூட் பண்ணால் 10 8 வரும். ஸோ இது 10, இதுவும் 10, இது 8, இது 8. நாலு சைடு ஆட் பண்ணால் அதான் பெரிமீட்டர் ஆஃப் த ரெக்டாங்கிள். ஸோ 36 தான் இதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிள். நான் மென்சுரேஷனில் நம்மளுடைய ரெண்டு 2D அண்ட் 3D மென்சுரேஷன் டீச் பண்ணியிருக்கேன். அதில் சொன்ன இதை மட்டும் படித்தாலே போதும், அதில் சொன்ன ஃபார்முலா மட்டும் படித்தாலே போதும், எவ்வளோ பெரிய மென்சுரேஷன் சம்மா இருந்தாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட். இப்போ பாருங்கள், அதாவது ஒரு பை இருக்குது, அந்த பையில் 60% அது ஆஃப் த பை, ஒரு பையில் 60% வந்து க்ரஷ்டு சுகர், அதாவது தூள் சீனியை அவங்க வந்து தூவுறாங்க. ஓகேவா? 60% இல்லை. ஓகேவா? ஒரு 400 கிராம் இருக்கக்கூடிய அந்த பையில், அதே பையில் 20%, அதாவது 400 கிராம்ங்கிறது 20% அந்த பையில, அந்த பையில வந்து அவங்க வந்து ட்ரை ஃப்ரூட்டை வந்து தூவுறாங்க. ஓகேவா? ஓகே, ஓகே. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, 1/4 ஆஃப் த பை, அதாவது அந்த பையில 1/4 ஆஃப் த இதில் வந்து தூவப்பட்டிருக்கக்கூடிய சீனி அவங்க எடுத்துட்டாங்கன்னா மிச்சம் அந்த பையில எவ்வளோ சீனி இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகே, இது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், என்ன இப்படி இருக்கு இப்படி இருக்கு, ரொம்ப சிம்பிள் தான், நல்லா கவனிங்க. 400 கிராம் தான் 20% ஆஃப் த பையினா, 20% ஆஃப் த பை தான் 400 கிராம்னா, முழு பையோட இது என்னது, 2,000 கிராமு. ஓகே, பாருங்க, இப்போ 2,000 கிராமு, இதில் 60%ல தான் க்ரஷ்டு சுகர் போட்டிருக்காங்க. ஃபைனல் ஆன்சர் என்னது, க்ரஷ்டு சுகர் இருக்கக்கூடிய பையோட அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 60% தான் சுகரில் தான் க்ரஷ்டு சுகர் போட்டிருக்காங்கன்னா 2,000ல 60% எவ்வளோ, 1,200 கிராமு. இது 1,200ல 1/4 ஆஃப் த அமௌண்ட் க்ரஷ்டு சுகர் போட்டதை ரிமூவ் பண்ணிடுறாங்க. அப்போ 1,200ல 1/4 எவ்வளோ, 300 ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா ரிமைனிங் 900 கிராமில் தான் க்ரஷ்டு சுகர் வந்து இருக்கு. இதுதான் சரியான ஆன்சர். க்வெஸ்சனை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக பண்ணிட முடியும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்பவே கஷ்டம் கிடையாது. க்வெஸ்சனை எப்போ நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களோ உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். நம்மளோட மேக்ஸ் கோர்ஸில் நான் சொல்லியிருக்கேன், எந்த டைப் ஆஃப் சம் கேட்டாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஏற்றாப்பில் மாற்றிக்கணும். க்வெஸ்சனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா 50% ஆஃப் த சம்மை நம்ம சால்வ் பண்ணிட்டோன்னு அர்த்தம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட், இந்த சம் பாருங்கள். ஓகே, ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வாஷிங் மிஷின், அந்த வாஷிங் மிஷினை பாதி விலைக்கு விற்கிறாரு. பாதி விலைக்கு விற்கும்போது அவருக்கு என்ன ஆகுதுன்னா 2.5% லாஸ் ஆகுது. ஓகேவா? இப்போ அவர் அந்த வாஷிங் மிஷினை ஃபஸ்ட்டு இனிஷியலாக எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சோ அதே அமௌண்ட்டுக்கு சேல் பண்ணி இருந்தால் அவருக்கு எவ்வளோ இது கிடச்சிருக்கும் நம்மள்ட்ட கேட்டிருக்கோம். ஓகேவா? பாருங்கள், இனிஷியலாக அவர் லிஸ்ட் ப்ரைஸை 100 வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, 100 பாதி விலைக்கு விற்கிறாங்க. அப்போது செல்லிங் ப்ரைஸ் என்னது, 50 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. ஓகேவா? 50 ருபீஸ்க்கு விற்றனால எவ்வளோ ஆகுது, 2.5% லாஸ் ஆகுது. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜுக்கு விற்றுருப்பாங்க, 97.5% விற்றுருப்பாங்க. ஓகேவா? 90% ஆஃப் த 5% விற்றுருக்காங்க. ஓகேவா? 100 போட்டலாம், ஆனால் 2.5% லாஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ 97.5. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும், 100% எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியணும். கரெக்டாக 100% எவ்வளோ? ஸோ இது இங்கே கீழே கொண்டு வாங்க, 50 × 97.5 × 100, இது 100 வேல்யூ கிடச்சிரும். கரெக்டாக? ஸோ இது கட் பண்ணி வேல்யூ என்ன வரும் உங்களுக்கு, 51.28 வரும். இந்த 51.28 தான் நம்ம லாஸ் இல்லாமல் விற்றுக்க முடியும். கரெக்டாக? இப்போ 50 ரூபாய்க்கு விற்றனால லாஸு 2.5% வருது. இதே இது 51.28 நம்ம விற்றுருந்தோன்னா நமக்கு லாபமும் வந்திருக்காது, நட்டமும் வந்திருக்காது, நமக்கு எந்த பாதிப்பும் வந்திருக்காது. கரெக்டாக? ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், இஃப் த ஹேட் சோல்ட் இட் ஆன் லிஸ்ட் ப்ரைஸ், லிஸ்ட் ப்ரைஸ் என்னது, இது
இந்த பிரைஸ்க்கு வித்திருந்தா எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? இப்போ நல்லா கவனிங்க, இப்போ இதில் வித்தினா லாபம் நஷ்டம் எதுவுமே வந்திருக்காது. ஸோ இதில் வித்திருந்தா எவ்வளோ கிடைச்சிருக்கும், இதுக்குமா டிஃப்ரென்ஸ் என்னது? 48.71 டிவைடட் பை 51.28 இன்ட்டு 100 சால்வ் பண்ணுங்க, 95% வரும். 95% தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? கொஷின் ரொம்பவே நல்லா ரீட் பண்ணும். இதெல்லாம் வந்து இன்னையோட 25 கொஷின் கேட்டிருந்தோம் தெரியுமா, இது எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஷின், நிறையவே ஹார்டாக இருந்த கொஷின்ஸ் நிறைய கேட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த கொஷின்லாம் சால்வ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த மேக்ஸில் ரொம்பவே ஹார்டாகவும் கேட்டிருந்தோம், மாடரேட்டாகவும் கேட்டிருந்தோம். ஓகேவா? ரொம்பவே ரேராக கேட்கக்கூடிய கொஷின்ஸு, டஃப்பாக இருக்க கொஷின் நிறையவே நம்ம கேட்டிருந்தோம். ஸோ சால்வ் பண்ணுறது நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா சால்வ் பண்ணியிருக்கலாம். நம்ம கோர்ஸில் உள்ளவங்க நம்ம கோர்ஸில் சொன்னது ஒவ்வொரு வார்த்தையும் நல்லா படித்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பராக சால்வ் பண்ணியிருக்கலாம். மற்றவங்க நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் சால்வ் பண்ணியிருக்கலாம். ஓகேவா? மேக்ஸ் கோர்ஸில் நம்ம கோர்ஸில் இல்லாதவங்க, மேக்ஸ் கோர்ஸில் வீக்காக இருக்கிறவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க, அது கட்டாயம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ பாருங்கள், தி ஷாப் கீப்பர் மார்க்ஸ் அண்ட் ஆர்டிகல் இன் சச் வே தட் ஆஃப்டர் அலோயிங் டிஸ்கவுண்ட் ஆஃப் 6.67% டிஸ்கவுண்ட் 6.67 கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தனால ப்ராஃபிட் எவ்வளோ வருது? 20% ப்ராஃபிட் ஆகுது. ஓகேவா? ஸோ இஃப் த கா இஃப் த ஆர்டிகல் காஸ்டிகம் 8680, அதாவது 8650 ரூபா ஆயிருக்கு. ஓகேவா? நம்மள்ட்ட மார்க்கெட் ப்ரைஸ் கேட்டிருக்காங்க. ஃபார்முலா என்னது பாருங்க, மார்க்கெட் ப்ரைஸ் இன்ட்டு டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ், டிஸ்கவுண்ட் 6.67% கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு? 93.33% வந்து உங்களுக்கு இதுவாக கிடச்சிருக்கு. ஓகேவா? அந்த அமௌண்ட் கிடச்சிருக்கு 100. டிஸ்கவுண்ட் 6.67 போயிருக்குல்ல, அப்போ ரிமைனிங் இருக்கிறது 100ல் 6.67 போயிட்டு டிஸ்கவுண்டாக போயிட்டு, அப்போ ரிமைனிங் அமௌண்ட் எவ்வளோ? 93.33% இஸ் ஈக்குவல் டு சேல் பண்ணது எவ்வளோ? 8680 இன்ட்டு ப்ராஃபிட் எவ்வளோ? 20% ப்ராஃபிட். ஸோ 120 இன்ட்டு 100. மார்க்கெட் ப்ரைஸ் தான் கேட்குங்க, மார்க்கெட் ப்ரைஸ் மட்டும் இங்கே வச்சுட்டு மற்றது எல்லாமே அங்கே கொண்டு போங்க. நம்ம கட் பண்ணுங்கள், ஈஸி ஆன்சர் வந்துடும். ஆன்சர் 11,160. ஓகேவா? 11,160 தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான், ரொம்பவே சிம்பிள் தான். ஓகேவா? மார்க்கெட் ப்ரைஸ் எதில் நம்ம கால்குலேட் பண்ணுறோம், செல்லிங் ப்ரைஸு எதில் நம்ம கால்குலேட் பண்ணுறோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? நம்மளுடைய ப்ராஃபிட் அண்ட் கிளாஸில், ப்ராஃபிட் லாஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் கிளாஸில் நம்ம அதை டீப்பாக டீச் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய கோர்ஸில். ஓகேவா? கோர்ஸில் ஜாயின் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? 2 நம்பர்ஸ் ஆன் த ரேஷியோ, ரெண்டு நம்பர், நம்பர் 1 அண்ட் நம்பர் 2. இதோட ரேஷியோ என்ன இருக்குது? 9:5 ரேஷியோவில் இருக்குது. ஓகேவா? இந்த ரெண்டு நம்பருடைய சம் எவ்வளோ? 350. ஓகே, 9x ப்ளஸ் 5x இஸ் ஈக்குவல் டு 350. ஸோ 14x தான் 350னா எக்ஸோட வேல்யூ உங்களுக்கு என்ன வரும், டிவைட் பண்ணால் உங்களுக்கு என்ன வரும்? 350 டிவைட் பை 14 பாருங்கள், 350 டிவைட் பை 14 25 வருது. கரெக்டாக எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 25. நம்மகிட்ட என்ன கேட்டிருக்காங்க, இது ரெண்டு நம்பரோடய டிஃப்ரென்ஸ் கேட்டிருக்காங்க. 25 9 மல்டிப்ளை பண்ணுங்கள், 25 5 மல்டிப்ளை பண்ணுங்கள், ரெண்டுமே ஒரு வேல்யூ கிடைக்குமா? 225 கிடைக்கும்னு நினைக்கிறேன், சம்திங் கரெக்ட். 225 மல்டிப்ளை பண்ணுவோம், 125 கிடைக்கும். இது இதுக்குமான டிஃப்ரெண்ட் எவ்வளோ? 100. இதை தான் கொஷினில் கேட்டிருக்காங்க, 100 தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட், ஓகே, இது நம்ம இந்த சம் நான் நம்மளுடைய மேக்ஸ் கோர்ஸில் டீச் பண்ணியிருக்கேன், ரொம்பவே பேசிக்கான சம், ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், ஏஇஸ்ட்டு பிஇஸ்ட்டு சிஇஸ்ட்டு டியோட வேல்யூ கேட்டிருக்காங்க. கரெக்டாக ஏபி என்னது? 3:5, பிசி என்னது? 4:3, சிடி என்னது? 2:5. ஓகே, 5 5 3 4 4, சாரி சாரி, 4 2 2, மல்டிப்ளை பண்ணுங்கள், 8 8 3 24, 5 4 20 20 4 40, 5 3 15 15 2 30 2 60, எனவே 30, 5 3 15 15 5 75. இதுதான் இதற்கான சரியான ஆன்சர், நம்மளுடைய கோர்ஸ்லையும் டீச் பண்ணியிருக்கோம், இது ரொம்பவே பேசிக்கான சம்மும் கூட. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள், அதாவது பில்லு சில்லு தில்லு, பில்லு சில்லு தில்லு இவங்களோட ஸ்பீட் ரேஷியோ எவ்வளோ? 5:7:4 இருக்கு. ஓகேவா? இவங்களுடைய ஆவரேஜ் ஸ்பீட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் சேர்த்து 48 km/h. ஓகேவா? 48 km/h. ஓகேவா? நம்மள்ட்ட கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வாட் இஸ் த மீன் வேல்யூ ஸ்பீட் ஆஃப் பில்லு அண்ட் சில்லு?
இவங்களுடைய மீன் வேல்யூ ஸ்பீட் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க கரெக்டாக. ஓகே பாருங்க, மீன் எப்படி பார்ப்போம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அது 3 டிவைட் பண்ணால் மீன் வேல்யூ கிடைக்கும் கரெக்டாக. அப்போ பாருங்க, 5x பிளஸ் 7x பிளஸ் 4x டிவைட் பை 3 இஸ் ஈக்குவல் டு 48. 48 இன்ட்டு 3 எவ்வளோ, 144 இஸ் ஈக்குவல் டு, இதை ஆட் பண்ணுங்க என்ன வருது, 16x வருது கரெக்டாக. ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 16 எவ்வளோ, 9, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 9 வந்துருக்கு கரெக்டாக. இப்போ இந்த 9 இதை மல்டிப்ளை பண்ணுங்க, 45, 63, 27, 36. ஓகே, இப்போ வந்துட்டு பில்லு சில்லுவோட ஆவரேஜ் ஸ்பீட் கேட்டிருக்காங்க. இது ஆட் பண்ணுங்க என்ன வருது, 108 / 2, 54. 54 தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா, ரொம்பவே ஈஸி சம் தான். கொஷினை ரீட் பண்ணாலும் இந்த இன்னைக்கு நம்ம கேட்டிருந்தோம் தெரியுமா, 25 கொஷின், இந்த 25ல 15 கொஷினு நீங்கள் பேசிக் தெரிஞ்சாலும் இவங்க நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கலாம். யார் யாரெல்லாம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்களோ அவங்க இந்த 25 போட்டிருக்க முடியும். வெறுமன பேசிக்ஸு மட்டும் பார்த்தவங்க, வித்தவுட் ப்ராக்டிஸ், வெறும் கிளாஸை மட்டும் பார்த்துட்டே இருந்தவங்க 15 கொஷின் போட்டிருக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணவங்க 25 கொஷின் போட்டிருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கொஷின் பாருங்கள், இது டாய். ஓகேவா, இட்ஸ் அ டாய். ஓகே, அதாவது 15 ரோபோட்ஸ் வந்து 8 மினிட்ஸில் வந்து 50 டாய்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுது. ஓகேவா, அதே இது 8 ரோபோட் வந்து 72 டாய்ஸை மேக் பண்ண எவ்வளோ டைம் எடுக்கும்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், 15 ரோபோட்ஸு 8 மினிட்ஸில் 50 டாய்ஸை உருவாக்குது, 8 ரோபோட்ஸு எத்தனை மினிட்ஸில் 72 டாய்ஸை மேக் பண்ணும், க்ராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள், எக்ஸோட இது என்ன வரும், 15 × 8 × 72 / 50 × 8 வரும் கரெக்டாக, 8 கட் ஆகும். ஸோ 3 10, ஸோ 7.2 வரும் இன்ட்டு 3 6, 21.6. 21.6 மினிட்ஸில் 8 ரோபோட்ஸு 72 டாய்ஸை மேக் பண்ணிடும். ஓகேவா, ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான், ரொம்பவே பேசிக்கும் ரொம்பவே சிம்பிள் மெத்தடும் இது தான். இதில் எடுக்க டைம்லாம் எடுக்காது, வித்தின் நான் உங்களுக்கு எவ்வளோ நேரத்தில் சால்வ் பண்ணி காமிச்சிருக்கேன், 10 செகண்ட்ஸில் சால்வ் பண்ணி காமிக்கிறேன், அதே 10 செகண்ட் தான் உங்களுக்கு எக்ஸாமில் எடுக்க போகுது. இது பேசிக் மெத்தட் தான், ரொம்பவே சிம்பிள் மெத்தட் தான், பேசிக் தான். பேசிக் பண்ண நிறைய டைம் எடுக்கும், டைம் எடுக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் முட்டாள்தனம். பேசிக் செஞ்சாலுமே 10 செகண்ட்ஸில் சால்வ் பண்ண முடியும், எப்போ நிறையா ப்ராக்டிஸ் பண்ணும். ஓகேவா, நெக்ஸ்ட் சைன் டீட்டா பிளஸ் கொசிக்கன் டீட்டா இஸ் ஈக்குவல் டு 2. நம்மகிட்ட என்ன கேட்டிருக்காங்க, சைன் ஸ்கொயர் டீட்டா பிளஸ் காஸ் பவர் 4 டீட்டா மைனஸ் 2 கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டாவோட வேல்யூ கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு நம்மளுடைய கோர்ஸில் ட்ரிக்னாமெட்ரி நடத்தும்போது சொன்னேன், என்ன சொல்லியிருந்தேன், நான் சொன்ன ஃபார்முலா அண்ட் ட்ரிக்னாமெட்ரி டேபிள் மட்டும் படித்தாலே போது உங்களால் ஆன்சர் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன் கரெக்டாக. ஓகே, சைன் அண்ட் கொசிக்கன் ரெண்டுத்தையும் எந்த வேல்யூவில் ஆட் பண்ணால் 2 வரும், 90 டிகிரி கரெக்டாக. சைன் 90 டிகிரி போடுங்க, வேல்யூ என்னது, 1. கொசிக்கன் 90 போடுங்க, வேல்யூ என்னது, 1 இஸ் ஈக்குவல் டு 2. வேல்யூ புட்டிங் மெத்தட் ரொம்ப சிம்பிள், சைனை இப்போ 2 வந்துடுது, சாட்டிஸ்ஃபை பண்ணுது, அப்போ டீட்டா இஸ் ஈக்குவல் டு என்னது, 90 டிகிரி. சைன் 90 டிகிரி என்னது, 1, 1 ஸ்கொயர்டு 1. காஸ் 90 டிகிரி, காஸ் 90 டிகிரி என்னது, 0, 0 ஸ்கொயர் பண்ண 4 பண்ணா 0 மைனஸ் கொசிக்கன் ஸ்கொயர், கொசிக்கன் 90 டிகிரி, 1, 2 × 1 = 2. ஸோ -1 தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா, ரொம்ப சிம்பிள். இதுவும் நம்ம எவ்வளோ நேரத்தில் பண்ணோம், 1 மினிட்லாம் எடுக்கல, வித்தின 10 செகண்ட்ஸில் முடிச்சிட்டோம். 10 செகண்ட்ஸு, வித்தின 10 செகண்ட்ஸு, வெறும் நம்ம கோர்ஸில் சொல்லி கொடுத்த ஃபார்முலா ப்ளஸ் நீங்கள் ட்ரிக்னாமெட்ரி டேபிள் தெரிஞ்சாலும் ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேவா, இந்த 25 சம்ஸை நீங்கள் எத்தனை மினிட் எடுத்து செஞ்சீங்கிறத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, ஏன்னா இந்த 25 சம்ஸை செய்கிறதுக்கு உங்களுக்கு வெறும் 23 மினிட் தான் ஆயிருக்கும். ஓகேவா, ஏன்னா இதில் நிறைய சம் 10 செகண்ட்ஸில் சால்வ் பண்ணுற சம்ஸ். ஓகேவா, நெக்ஸ்ட். ஓகே, இந்த கொஷின் சரி, இந்த கொஷின் யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்களோ நீங்கள் எல்லாருமே இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண போகிறீங்க. ஷுவராக எழுதி வச்சுக்கோங்க, ஷுவராக எழுதி வச்சுக்கோங்க. இந்த கொஷின் யாரெல்லாம் மூக்கில் சால்வ் பண்ணியிருந்தீங்களோ நீங்கள் எல்லாமே இந்த டைம் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண போகிறீங்கிறத மைண்டில் நல்லா ஏற்றிக்கோங்க. ஓகேவா, இது உண்மையை சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், பாருங்கள். கொஸ்டின் என்ன கொடுக்குறேன், இதோட வேல்யூ இதோட வேல்யூ சேமன்ட்டாங்க கரெக்டாக. அப்போ இதோட வேல்யூ எக்ஸ்னா இதோட வேல்யூ எக்ஸ், இதோட வேல்யூ ஒய்னா இதோட வேல்யூ ஒய், இதோட வேல்யூ ஜெட்டுனா இதோட வேல்யூ ஜெட். ஓகேவா, பாருங்கள் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, சைன் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு டேன் ஆல்ஃபா டேன் பீட்டான்னு கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க, பாருங்கள்
sin alpha ஓட trigonometry அந்த இது என்னது perpendicular by base கரெக்ட்டா பாருங்க tan என்னது perpendicular by base alpha பாருங்க tan alpha பாருங்க sin x is equal to இதா வேணும் நமக்கு tan alpha என்னது tan alpha perpendicular ab divided by bc into tan beta என்னது இந்த angle பாருங்க bd divided by ab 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 கட் ஆகும் bd divided by bc bc என்ன எப்படி எழுதிக்கலாம் bd dc னு எழுதிக்கலாமா பாருங்க bd plus dc கரெக்ட்டா ஓகே பாருங்க bd bd என்னது bd x bd என்னது x plus dc என்னது x so x x divided by 2x x x கட் ஆகும் 1/2 வரும் sin x is equal to 1/2 னு வருது sin எப்போ 1/2 பாருங்க 30 டிகிரில ஆன்சர் 30 டிகிரி முடிஞ்சிச்சு நிறைய பேர் பார்ப்பாங்க இது அந்த ட்ரையாங்கிளா இந்த ட்ரையாங்கிளா இந்த ஃபார்முலா அந்த ஃபார்முலா ஒரு ஃபார்முலாவும் கிடையாது இந்த ஒரே ஒரு ஃபார்முலா இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பேசிக்ல படிக்கிறவங்க கரெக்ட்டா நம்மளுடைய மேக்ஸ் கோர்ஸ்ல இந்த ஃபார்முலா வச்சு நிறைய சம் நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி காமிச்சிருக்கேன் இந்த ஃபார்முலா எப்போ யூஸ் பண்ணனும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன் கரெக்ட்டா அதை யூஸ் பண்ணுங்க ரொம்பவே சிம்பிள் பிகினர்ஸா இருக்கவங்க பேசிக்ல இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்றவங்க எனக்கு மேக்ஸ்ல ஒண்ணுமே தெரியாது நான் ரொம்ப வீக்கா இருக்கறேன்னு நினைக்கிறவங்க மேக்ஸ் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க உங்களோட மேக்ஸ் கட்டாயம் இம்ப்ரூவ் நெக்ஸ்ட் இந்த ட்ரையாங்கிள் பாருங்க நம்மளுடைய இந்த கொஸ்டினை ரொம்பவே ஈஸியா சால்வ் பண்ணிரலாம் நம்மளோட மேக்ஸ் கோர்ஸ்ல இருக்கிறவங்களும் நான் யூடியூப்ல ஃபார்முலா கிளாஸ் ஒன்று போட்டேன் அந்த ஃபார்முலா கிளாஸ் பார்த்தவங்களும் சால்வ் பண்ணிடலாம் பாருங்க என்ன கொடுக்குறாங்க ஒரு சர்க்கிளு அதோட சென்டர் வந்து ஓ எக்ஸ் ஒய் கார்டு ஓகேவா எக்ஸ் ஒய்ங்கிறது ஒரு கார்டு எக்ஸ் ஒய் பாயிண்ட் எம் எம்ங்கிற ஒரு பாயிண்ட் வந்து அந்த சர்க்கிள் மேலே இருக்கு ஓகேவா ஓகே பாருங்க அந்த ஆப்போசிட் எம் எங்க இருக்கு எக்ஸ் ஒய்யோட ஆப்போசிட்ல இருக்கு ஆப்போசிட்ல இருக்கா சூப்பர் பாருங்க எம் எக்ஸ் ஒய் எம் எக்ஸ் ஒய் இதோட ஆங்கிள் வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க இதோட ஆங்கிள் வந்து எக்ஸ் டிகிரின்னு கொடுத்துருக்காங்க எம் ஒய் எக்ஸ் இதோட ஆங்கிள் என்னன்னு கொடுத்துருக்காங்க எக்ஸ் பை டூன்னு கொடுத்துருக்காங்க கரெக்டா ஓகே சூப்பர் எக்ஸ் ஓ ஒய் பாருங்க எக்ஸ் ஓ ஒய் இதோட ஆங்கிள் வந்து நம்மளுக்கு 168 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க கரெக்டா இது உங்களுக்கு எப்படி இருக்கு இன்சென்டரா ஆர்த்தோ சென்டரா சர்க்கம் சென்டரா சர்க்கம் சென்டர் சர்க்கம் சென்டர்னா இங்க இருக்கிற வேல்யூட ஹாஃப் தான் இங்க வரணும் கரெக்டா சர்க்கம் சென்டர்னா அதான கான்செப்ட் இங்க இருக்க வேல்யூ பாதி தான் இங்க வரணும் ஸோ 84 டிகிரி கரெக்டா நமக்கு இதோட வேல்யூ கேட்டிருக்காங்க கரெக்டா பாருங்க இந்த ட்ரையாங்கிளை மட்டும் எடுங்க இந்த ட்ரையாங்கிள் எடுத்தா என்னது 180 டிகிரி சம் கரெக்டா 180 டிகிரி இஸ் ஈக்குவல் டு 84 டிகிரி பிளஸ் எக்ஸ் பிளஸ் எக்ஸ் பை டூ எல்சிஎம் எடுங்க என்ன வரும் 168 பிளஸ் எக்ஸ் பிளஸ் 2x பிளஸ் எக்ஸ் டிவை டூ அங்கே போச்சுன்னா 360 ஓகே இதை இங்கே மைனஸ் பண்ண என்ன வரும் உங்களுக்கு 360 மைனஸ் 168 இஸ் ஈக்குவல் டு 192 3x எக்ஸோட வேல்யூ உங்களுக்கு என்னென்னு வரும் பாருங்க 3 ஆல 64 டிகிரி 64 டிகிரி தான் இதற்கான சரியான ஆன்சர் ஓகேவா ரொம்ப சிம்பிள் நம்மளுடைய ஃபார்முலா கிளாஸ் யூடியூப்ல இருக்கு அதை பாருங்க நம்மளுடைய கோர்ஸ்ல ஃபார்முலா சொல்லி சம்மையும் சால்வ் பண்ணி காமிச்சிருக்கோம் அதையும் பாருங்க ஓகேவா கோர்ஸ் ஜாயின் ரிலேட்டட் டவுட்ஸ் எது இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மெயில் ஐடி இருக்கு அதன் மூலமா நீங்க நம்மள கான்டாக்ட் பண்ணலாம் ஓகேவா நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பை சார்ட்ல இருந்து 5 to 4 கொஸ்டின்ஸ் கம்பல்சரி கேட்பாங்க இந்த பை சார்ட்ல நீங்க பை சார்ட் மீன்ஸ் டேட்டா இன்டர்பிரேஷன் டேபிள் அண்ட் சார்ட் இந்த சம் இதில் 5 கொஸ்டின்ல இருந்து 4 கொஸ்டின் ஷுவராக கேட்பாங்க இந்த 5ல இருந்து 4 கொஸ்டின் நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட செலெக்ஷன் பக்கா ஓகேவா ஓகே இங்க பாருங்க கொஸ்டின் வாட் இஸ் த ரெஸ்பெக்டிவ் ரேஷியோ ஆஃப் த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ்ட் இன் 2017 2018 அண்ட் 2015 கேட்டிருக்காங்க ஓகேவா இது ரொம்பவே ஈஸி இதோட வேல்யூவை ஆட் பண்ணுங்க இதோட வேல்யூ ஆட் பண்ணுங்க இதோட வேல்யூ ஆட் பண்ணுங்க ஓகேவா ஆட் பண்ணிட்டு அதை கட் பண்ணுங்க ரேஷியோ ஈஸியாக வந்துடும் இதெல்லாம் ரொம்பவே ஈஸி இதற்கான சரியான ஆன்சர் இதுதான் ஓகேவா சாரி இதுதான் இதற்கான சரியான ஆன்சர் ஓகேவா ரொம்பவே சிம்பிள் தான் இதோட வேல்யூ என்னங்கிறத டேபிளில் பார்த்து ஆட் பண்ணுங்க இதோட வேல்யூ என்னங்கிற டேபிளில் பார்த்து ஆட் பண்ணிட்டு அதை இதில் போடுங்க அடுத்த 2018 ஆட் பண்ணிட்டு இங்கே போடுங்க இங்கே போடுங்க மூணுத்தையும் பாருங்க ஆன்சர் ஈஸியாக வரும் ரொம்பவே சிம்பிள் இதெல்லாம் செய்யணும் கூட அவசியம் கிடையாது ஓகேவா இதெல்லாம் யாரும் தப்பாகவும் செஞ்சிடக்கூடாது நெக்ஸ்ட் இங்கே பாருங்க வாட் இஸ் த ஆவரேஜ் ஆஃப் ஒர்க்கர்ஸ் இன் 2020 ஆஃப் கம்பெனி ஏ average of worker company A, workers in the year 2001 of the company B and workers in the, அதாவது 2000
2000ல வந்து கம்பெனி ஏயோட ஒர்க்கர்ஸையும் 2001ல கம்பெனி பியோட ஒர்க்கர்ஸையும் 2002ல கம்பெனி சியோட ஒர்க்கர்ஸையும் ஆவரேஜ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. 2000ல கம்பெனி ஏயோட ஒர்க்கர்ஸ் எவ்வளோ 2000, 2000 பியில் 2001ல கம்பெனி பியோட ஒர்க்கர்ஸ் எவ்வளோ 2200, 2001ல கம்பெனி ஒர்க்கர்ஸ் சியோட வேல்யூ என்னது 420, ஆட் பண்ணுங்க 820 ஆவரேஜ் என்னது 3 ஆல் டிவைட் பண்ணுங்க 2 2 7 103.33 போயிட்டே இருக்கும். இதுதான் இதற்கான சரியான ஆன்சர். ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின், ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும் ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க, வாட் இஸ் த ரேஷியோ ஆஃப் த ஒர்க்கர்ஸ் ஒர்க் இன் இயர் 2000 இன் கம்பெனி ஏ அண்ட் ஒர்க்கர்ஸ் ஒர்க் இன் கம்பெனி சி. இந்த சம்லாம் நம்ம செய்யவே வேண்டாம், ஆன்சரே கொடுத்துட்றாங்க ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி சம்முக்கெல்லாம் பேனாவை எடுத்து நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் கட் ஆஃப் கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப ஈஸி, பேனாவே செய்யாமல் பாருங்களேன். 2000 என்ன கம்பெனி ஏ, 2000 என்ன கம்பெனி ஏ எவ்வளோ, கம்பெனி ஏல 2000ஓட வேல்யூ எவ்வளோ 200, கம்பெனி பியில் கம்பெனி சியில 2000ஓட வேல்யூ என்ன 350, 200 350 இருக்குது கரெக்டாக. ஸோ இதை கட் பண்ணுங்கள் என்ன ஒரு வெயிட் பண்ணி, கம்பெனி சியில 2000 கரெக்டாக ஓகே 200 100 00 2:1 இதுதான் ஆன்சரு. இதெல்லாம் 5 செகண்டு கூட எடுக்கக்கூடாது, பார்க்கறதுக்கு வேணால் 5 செகண்ட், இதெல்லாம் 5 செகண்டுக்கு மேலே எடுத்துடாதீங்க. 10 செகண்டு டேபிள் அண்ட் சார்ட்டு 100ல 90% ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க. 10% தான் கஷ்டமாக கேட்பாங்க ஓகேவா. அந்த 10% கஷ்டமாக கேட்கறது 1 மினிட் எடுக்கலாம், ஆனால் அந்த 90% ஈஸியாக கேட்கலாம் அதெல்லாம் 30 செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் முடிச்சாகணும். இந்த சம்லாம் பேப்பர் அண்ட் பேனாவே தேவையில்லை, 5 செகண்டில் முடிச்சிடலாம் கரெக்டாக. நெக்ஸ்ட் அடுத்த சம் பாருங்க, வாட் இஸ் த பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ் இந்த ஒர்க்கர்ஸ் இந்த கம்பெனி ஏ இன்ன 2000 ஓவர் த ஒர்க்கர்ஸ் ஒர்க் இன் கம்பெனி பி இந்த 2000. அதாவது கம்பெனி ஏல 2000ல ஒர்க் பண்ணவங்களை விட கம்பெனி பியில் 2002ல ஒர்க்கவங்களோட இன்க்ரீஸ் எவ்வளோ ஆயிருக்குன்றத கேட்டிருக்காங்க ஓகேவா. வெயிட் அ மினிட், கம்பெனி ஏ இன் 2000 ஓவர் த ஒர்க்கர்ஸ் ஒர்க் இன் கம்பெனி பி இன் 2002 இங்கே கேட்டிருக்காங்க கரெக்டா ஓகே. எவ்வளோ வேரி ஆயிருக்கு பாருங்க, வெயிட் அ மினிட் 250 ஓகே. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 50 இன்க்ரீஸ் ஆயிருக்கு கரெக்டாக, 50 இன்க்ரீஸ் ஆயிருக்கு 2000ல இருந்து இன்ட்டு 100 00 00 25% முடிஞ்சு ரொம்ப ஈஸி. இதுவும் 5 செகண்ட்ஸில் முடிச்சிடலாம். நீங்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்ட வேணாலும் படிங்க, நம்மள்ட்டையும் படிங்க, இல்லைனா வேற இன்ஸ்டியூட்டில் வேணாலும் படிங்க. நீங்கள் படிக்கிறத விட நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் செலெக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணும் ஓகேவா. நீங்கள் நம்மளோட மேக்ஸ் கோர்ஸில் படித்தவங்களாக இருந்தாலும் சரி, வேற இன்ஸ்டியூஷனில் படித்தவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம டீச் பண்ணுறோம் மற்றவங்க டீச் பண்ணுறாங்க தெரியுமா, அது 50% உங்களோட எக்ஸாம் செலெக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணும். மீதி 50% யாருன்னா அது நீங்கள் தான். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்குள்ள இந்த 50% நானோ இல்லை மற்ற இன்ஸ்டியூட்காரங்களோ உங்களுக்கு டீச் பண்ணுறோம் கரெக்டாக. உங்களை 50% உங்களை ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிடுறோம், ஒரு கிணறுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிணறுல தாண்டுனா உங்களுக்கு ஜாப் ஓகேவா. நாங்கள் என்ன பண்ணுறோம், நான் டீச் பண்ணுறேன் மற்ற சாரி எல்லாரும் டீச் பண்ணுறோம்ல, நாங்கள் உங்களை இங்கே வர கொண்டு வந்துடுறோம். நீங்கள் இங்கேருந்து இங்கே போகணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ப்ராக்டிஸ் என்னது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் இங்கேருந்து இங்கே உங்களை கூப்பிட்டு வந்தோம்ல, அதை ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் இங்கே ஈஸியாக வந்துட முடியும் ஓகேவா. நீங்கள் பிகினராக இருக்கீங்களா நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தி பெஸ்ட் மேக்ஸ் கிளாஸஸாக இருக்கும் ஓகேவா. நெக்ஸ்ட் இந்த சார் பாருங்கள், போர்ட் மாஸ் ரூல் படி, போர்ட் மாஸ் ரூல் படி ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம் ஓகேவா. பாருங்கள் போர்ட் மாஸ் ரூல் படி எது ஃபஸ்ட் இருக்குது, டிவைட் தான் இருக்குது. ஸோ டிவைட் பண்ணுங்கள், டிவைட் பண்ணால் 56 × 7 8 8 8 × 3 24 24 × 10 240 +96 +93 -43 கரெக்டாக ஓகே. பாருங்கள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள், 283 +96 +96 379 -93 கரெக்டாக, -93 அதானே இருக்குது ஓகே. அப்போ என்ன வெளியே வரும், -93 286 தான் சரியான ஆன்சர். இது ரொம்பவே ஈஸி, இதுவும் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவே கேட்டிருந்தோம் இந்த மூக்கில். ஏன்னா ரொம்ப ஈஸி, மற்றவங்களாம் ரொம்ப நிறைய ப்ராக்கெட் கொடுத்து ஆஃப் கொடுத்து அது இதுன்னு கேட்பாங்க. நான் உங்களுக்கு நான் என்ன பிளான் பண்ணேன்னா 25ல 10 15 ரொம்ப ஈஸியாக இருக்கணும், மிச்சம் இருக்கிற 10 மாடரேட்டாக இருக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸி கொஸ்டின். நெக்ஸ்ட் இந்த சம் பாருங்கள், ஓகே
இந்த சம்மே நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. யார் யாரெல்லாம் நம்மளுடைய மேக்ஸ் கோர்ஸில் இருந்தீங்களோ அண்ட் நம்ம ஃபார்முலா வீடியோ பார்த்துருந்தீங்களோ நீங்கள் ஈஸியாக பண்ணியிருப்பீங்க. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க, வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள்னு கேட்டிருக்காங்க. ட்ரையாங்கிளில் மூணு சைடு கொடுத்துட்டாங்க, மூணுமே வேறு வேறு சைடு இருக்குது. மூணுமே வேறு வேறு சைடு இருந்துச்சுன்னா அதுக்கு ஏரியா கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? ரூட் ஆஃப் எஸ் எஸ் மைனஸ் ஏ எஸ் மைனஸ் பி எஸ் மைனஸ் சி. இது தானே ஃபார்முலா, இது தேவை கிடையாது. ஓகேவா, இது தேவை கிடையாது, ரொம்ப ஈஸியாக பண்ணி விட்டுறலாம். ஓகேவா, அதை வச்சும் பண்ணலாம், ஆனால் நம்ம உங்களுக்கு பேசிக்கை சொல்லித்தரோம். ஓகேவா, ஏன்னா பேசிக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகேவா, பேசிக்கை வச்சு சொல்லித்தரோம் பாருங்கள். எஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம், எஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி டிவைட் பை டூ. ஏ நான் என்னது ஃபைவ், பின்னு என்னது சிக்ஸ், சின என்னது நைன். ஆட் பண்ணி டிவைட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன வரும், நைனு ஃபிஃப்டின்னு டுவெண்ட்டி, டுவெண்ட்டி பை டூ எஸ் இஸ் ஈக்குவல் டு டென்னு வரும். எஸ் இஸ் ஈக்குவல் டு டென்னு வருதா பண்ணுங்க, டென் இன்ட்டு எஸ் மை ஃபைவ் இன்ட்டு டென் ஃபோரு இன்ட்டு டென் மைனஸ் நைனு ஒன்று மல்டிப்ளை பண்ணுங்கள், ஃபைவ் இன்ட்டு டென் இன்ட்டு ஃபைவ் உங்களுக்கு என்னாச்சு டென் இன்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி, ஃபிஃப்டி இன்ட்டு ஃபோர் டூ ஹண்ட்ரட், ரூட் டூ ஹண்ட்ரட்னு வச்சுக்கோ. ஓகேவா, இப்போ என்ன எழுதலாம் நம்ம இதை, ஹண்ட்ரட் இன்ட்டு டூன்னு எழுதிக்கலாமா, ஹண்ட்ரட் எதோட ரூட், டென் டென் ரூட் டூ, டென் ரூட் தான் இதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிள். அண்ட் உங்களுக்கு சில பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், இது பெரிய மெத்தடாக இருக்கு, நீங்கள் எப்படி ஃபாஸ்ட்டாக சரிங்கன்னா, நான் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். டெய்லி ஒரு அரை மணி நேரமாகிட்டு ப்ராக்டிஸ்க்கு நீங்கள் கொடுக்கணும். ப்ராக்டிஸ்னா கால்குலேஷனுக்கு நீங்கள் கொடுக்கணும். ஓகேவா, நெக்ஸ்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின். ஓகே, இதில் என்ன கேட்டிருக்காங்க, ஃபோர் சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் சிக்ஸு காசு ஸ்கொயர் டீட்டா, இதோட மினிமம் வேல்யூ நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. நம்மளுடைய மேக்ஸ் கோர்ஸில் நான் சைன் டீட்டா ப்ளஸ் காஸ் டீட்டா, டான் டீட்டா ப்ளஸ் சீக்கன் டீட்டா, கொசிகன் டீட்டா ப்ளஸ் காஸ் டீட்டா, சாரி சைன் டீட்டா ப்ளஸ் சைன் டீட்டா ப்ளஸ் காஸ் டீட்டா, டான் டீட்டா ப்ளஸ் காட் டீட்டா, கொசிகன் டீட்டா ப்ளஸ் சீக்கன் டீட்டா, எல்லாத்துக்குமே மினிமம் வேல்யூ மேக்ஸிமம் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கேன். ஓகேவா, ஸோ இதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. ஓகேவா, அதில் கவனிக்காதவங்க இதில் பார்த்துக்கோங்க. ஃபோர் சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் சிக்ஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்றது தெரியுமா, இதுக்கு மினிமம் வேல்யூ கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணால், இந்த ரெண்டில் எது சின்ன வேல்யூவோ அதுதான் மினிமம் வேல்யூ. இப்போ மேக்ஸிமம் வேல்யூ கேட்டிருந்தாங்கன்னா இந்த ரெண்டில் எது பெரிய வேல்யூவோ அதுதான் மேக்ஸிமம் வேல்யூ. சில பேருக்கு டவுட் இருக்கும், இப்படி கொடுத்துட்டாங்க ப்ளஸ் எயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ நாங்கள் என்ன பண்ணதுன்னா வேறு ஒன்றுமே கிடையாது, ஃபைனலாக எயிட்டு ஆட் பண்ணி விட்றலாம். ஓகேவா, இப்போ இதில் இது இல்லை, இப்போ என்ன கேட்டிருக்காங்க, மினிமம் வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இப்படி இருந்துச்சுன்னா என்னது, மேக்ஸிமம் வேல்யூ வேணும்னா எது ரெண்டில் எது பெரிய நம்பரோ அதுதான் மேக்ஸிமமே, ரெண்டில் எது சின்னதோ அதான் மினிமம் வேல்யூ. மினிமம் தான் கேட்டிருக்காங்க, ரெண்டில் எது சின்னது ஃபோர் தான், ஃபோர் தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா, இந்த மாதிரி கொஸ்டினை டூ செகண்டில் முடிச்சிடலாம். டூ செகண்ட் எதுக்குன்னா மவுஸை ஊட்டி ஆன்சரை ஃபைன் பண்ணுறதுக்கு தான். ஓகேவா, புரிஞ்சா ஸ்டூடெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம வச்ச ஆல் இண்டியா மோக்கோட டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினுமே உங்களுக்கு நான் சால்வ் பண்ணி காமிச்சிருக்கேன் கரெக்டாக. ஓகேவா, ஸோ இதில் உங்களுக்கு நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது. ஸோ புரியாதவங்க பேசிக்காக ஸ்ட்ராங் பண்ணுங்கள், பேசிக்கில் நம்ம கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மேக்ஸ் கிளாஸஸ் டீச் பண்ணிட்ருக்கோம். ஓகேவா, பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் லெவலுக்கு உங்களுக்கு எக்ஸாமில் கால்குலேஷன் போடுறதுக்கு நிறைய டைம் எடுக்கல, கால்குலேஷன் ட்ரிக்கால்ஸும் சொல்லி தந்துடுறோம். ஒவ்வொரு சாப்டராக டீச் பண்ணுவோம், ஒவ்வொரு சாப்டர்லையும் எல்லா டைப் ஆஃப் சம்மும் டீச் பண்ணுவோம், எல்லா டைப் ஆஃப் சம்மும் டீச் பண்ணிட்டு அந்த சாப்டர் வந்து டெஸ்ட்டு வச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு சாப்டரே நம்ம போவோம். ஓகேவா, மிக்ஸ்டு ப்ராக்டிஸும் உங்களுக்கு தருவோம். மிக்ஸ்டு ப்ராக்டிஸ்னா எக்ஸாம்ஸில் கொடுக்குற மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினாக மிக்ஸ்டு ப்ராக்டிஸும் தருவோம். இந்த கோர்ஸோட ஃபீஸ் சிக்ஸ் நைன் ஒன் இயர்க்கு வேலிடிட்டி. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து ஒன் இயருக்கு உங்களுக்கு இந்த கோர்ஸில் வேலிடிட்டி உண்டு. ஓகேவா, அந்த ஒன் இயருக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா, இந்த மேக்ஸ் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம், ஃபுல் சிலபஸை நான் உங்களுக்கு டீச் பண்ணிடுவேன், ஃபுல் சிலபஸையும் டீச் பண்ணிடுவேன், எல்லா டைப் ஆஃப் சம்மும் டீச் பண்ணிடுவோம். ஓகேவா, மேக்ஸில் யார் யாரெல்லாம் வீக்காக இருக்கீங்களோ உடனே நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டைம் எனக்கு எஸ்எஸ்சியில் ஒரு செலெக்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கோர்ஸில் மேக்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா, தி பெஸ்ட் கிளாஸஸாக இருக்கும். கூடவே நான் கம்ப்ளீட் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸும் டீச் பண்ணுறேன், ஸ்ட்ராட்டஜிக்கையும் டீச் பண்ணுறேன், ரீசனிங் ப்ராக்டிஸும் கொடுக்குறேன். நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வேறு எந்த கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸுமே நீங்கள் பார்க்க வேண்டாம், பிடிஎஃபும் தந்துடுவோம், ஸ்ட்ராட்டஜிக்கேவே ட்ரிக்கோட சொல்லி தந்துடுவோம், பிடிஎஃபும் ப்ரொவைட் பண்ணிடுவோம், வேறு எந்த ஸ்ட்ராட்டஜிக்கையும் நீங்கள் பார்க்க வேண்டாம். இந்த கோர்ஸோட ஃபீஸ் 300. இந்த ரெண்டு கோர்ஸுக்கும் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணால், இந்த கோர்ஸ் ஜாயின் வேணுங்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், அது வேணுங்கிறவங்க அதுவும் ஜாயின் பண்ணிக்கலாம், ரெண்டு வேணுங்கிறவங்க ரெண்டுமே ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன்பே கூகுள் பே பேடிஎம் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு மெயில் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களை என்னோட கோர்ஸில் ஆட் பண்ணிப்போம். ஓகேவா, 100% எஸ்எஸ்சியில் 2021 செலெக்ஷன் வேணுங்கிறவங்க இந்த ரெண்டு கோர்ஸுமே ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்மளோட மேக்ஸ் நம்மளோட யூடியூப் சேனலையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா, டவுட் இருக்கவங்க கோர்ஸ் ஜாயின் ரிலேட்டட் டவுட்ஸ் இருக்கவங்க கட்டாயம் மெயில் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.